ஹாய், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸ்வர் ஷாப்போட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன ப்ராடக்ட் வாங்கினேன்னு சொல்கிறேன், அதோட ப்ரைஸும் சொல்கிறேன். ஒரு டெரிகோட்டா ஜுவல்லரி பேக்கிங் கிட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் ஹை குவாலிட்டி ரவுண்ட் பிளேயர் 11.5 சென்டிமீட்டர் அது ஒன்று வாங்கியிருந்தேன். பேக் செயின் ஹுக் அது 2 பீஸ் வாங்கியிருந்தேன். நிக்ரம் ஒயர் காஜ் 26 இது வந்து ஈச் 40. நிக்ரம் ஒயர் 28 காஜ் வந்து 40 ருபீஸ். அதே மாதிரி நிக்ரம் ஒயர் 24 காஜ் வந்து 40 ருபீஸ் தான். இது நம்ம ஆன்லைனில் வாங்குறதுக்குன்னா கம்பேர் பண்ணால் இங்கே கம்மியாக தான் இருந்துச்சு, ரீசனபிளாக இருந்துச்சு ப்ரைஸு. நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். பேக் செயின் ஹுக்கு வந்து உங்களுக்கு ப்ரைஸு 12 ருபீஸ் ஆகுது. அதே மாதிரி ரவுண்ட் பிளேயர் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 140. பேக்கிங் கிட் வந்து 50 ருபீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.